கிளினிக்கலாக வந்து நம்மக்கிட்ட அதுக்கான ரிசல்ட்ஸ் இருக்குது. ஓகே, அப்போ அரிசியில் மட்டும் ஹைப்ரிட் வரலையா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அரிசியில் மேக்ஸிமம் நீங்கள் பொன்னி அரிசி இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டை ஹைப்ரிட் ஆக்கும் போது அதோடைய க்ளூட்டன் கண்டென்ட் டபுள் ஆகுது. ஸோ அப்போ நமக்கு உள்ளுக்குள்ளே போன உடனே அஜீரணம் சம்பந்தப்பட்ட, நெஞ்செரிச்சல் சம்பந்தப்பட்ட, சளி, மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிடுது. இன்னைக்கு நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் பாருங்க, கோதுமையை சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க உடம்பையே ஒரு கழிவு கூடமாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் இவ்வளவு ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கோதுமை, மைதா, ரவை இந்த 3 பொருட்களால் செய்யப்பட்ட உணவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடணும். ஓகே, ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணாலே கம்ப்ளீட்டாக ஒரு 50-60% வந்து உங்களுக்கு சளிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்?